சின்ன வெங்காயம் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் செவக்கட்டும். ஒரு 8 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் இருக்கும் போட்டுக்கலாம். லேசாக வதக்கி இப்போ ஒரு 50 கிராம் அளவு பூண்டு போட்டுக்கலாம். அதுவும் இதோடு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர வரையும் வதக்கிறோம். பூண்டும் வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி இது இதோடு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள். இப்போ காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் இருக்கும் மிளகாய்த்தூள். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூனு. தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அந்த காரம், இந்த வாசனை எல்லாம், மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனை எல்லாம் சரியாக போகட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பாருங்கள், இந்த அளவு வதக்கணும். வதக்கி முடித்தோடனே இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அளவு புளி தண்ணி. இதோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாடை, புளி வாடை எல்லாமே போயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் திறந்து வச்சு கொதிக்கணும். கடைசியாக கொஞ்சோண்டு வெல்லம் சேர்ப்போம். வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஆப்ஷன் தான். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைலாம் வேணாம். ஆனால் குழம்பு நல்லா அருமையாக இருக்கும் வெல்லம் போட்டிங்கன்னா. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சின்ன வெங்காயம் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. சின்ன வெங்காயம் சாப்பிட்றப்போ, சாப்பாட்டுக்கு ஊற்றின்னு சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தோடு சாப்பிட்றப்போ இன்னும் அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு அப்பளம் பொரித்து வச்சின்னு சாப்பிட்டிங்கனாலே போதும். அவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டுப்பா.